வெல்கம் டு லோகஜித் வேடி சேனல் டெய்லி. என்னடி தங்கம் பண்றீங்க? என்ன தங்கம் பண்ற தம்பி? என்ன பண்ற? இந்தடா டெய்லி தண்ணி ஊற்றுறோம், ஆனால் செடியெல்லாம் வந்துட்டு காஞ்சு போயிடுது. அப்பயும் வெயில் தாங்க முடியாமல். நீ அங்கே ஊத்துறா, நான் இங்கே ஊற்றிக்கிறேன். நான் சொல்கிறது கேட்காங்க. வெயிட் பண்ணு. யார் வெத்தப்பட்டதுமா? வளர்ந்துருச்சா? அது என்ன செடிடா? என்ன செடி? அப்பா என்ன செடி இருக்கு? ஊத்திட்டாங்க, வரேன். நீ அங்கே ஊத்திட்டு இருக்கல, 4 பேர் வர. நீ அங்கே ஊத்துனா எங்கள் அப்பா இங்கே ஊற்றுமா? என்னடா பண்றாங்க அப்பா? அப்பா என்ன செடி இருக்கு? ஊத்திட்டாங்க, வரேன். நீ அங்கே ஊத்திட்டு இருக்கல, 4 பேர் வர. நீ அங்கே ஊத்துனா எங்கள் அப்பா இங்கே ஊற்றுமா? என்னடா பண்றாங்க அப்பா? என்னடா பண்ற? எங்கடா ஊத்தணும்? அவங்ககிட்ட ஊற்றணுமா? இன்னும் கொஞ்சம் ஊத்த போறீங்க? இன்னும் கொஞ்சம் இந்த செடி, இந்த தண்ணி எங்க ஊத்த போறீங்க இன்னும் கொஞ்சம் தம்பி? ஓகே. எதுக்குடா இவ்வளவு தண்ணி பிடிக்கிறீங்க? வந்துட்டேங்க. ஊத்துதாங்க எல்லாத்தையும். அதை எல்லா செடிக்கும் ஊத்து. கொஞ்சம் தான் ஊத்துறேன், நீ ஊத்து. என்ன தம்பி, நின்றுட்டே ஊத்துற என்ன ஆகும் செடிக்கு? தண்ணி அழுகுமா? நீ என்ன பண்ண மாட்ட? என்னடா? யார தொந்தரவு பண்ண மாட்டியா? சமத்தா இருப்பியா? எப்படி இருப்ப?
அமைதியாக இருப்பியா? நான் ஊசி போட போயிட்டு உடனே வந்துடுறேன். அம்மா வடிப்பியா? அம்மா சொல்கிறத கேட்பியா? சொல்லு, என்னை பார்த்து சொல்லு. சொன்ன பேச்சு கேட்பியா? நான் எங்கே போகக்கூடாது? சரி, என்ன பண்ணணும் அதுக்கு? நீ தான் அம்மாவை வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கியா? ஊசி போட என்னை நிமிந்து பார்த்து சொல்லு. அதுவா, இன்னைக்கு நம்ம காம்பவுண்டில் நியூ இயர் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அதனால் காம்பவுண்டில் ரூமில் வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறோம். திறக்கணும், வருவாங்க எல்லாரும், வந்தோடனே இது பண்ணிக்கலாம். நீ அம்மா கூட ஹெல்ப் பண்ணுவியா டெக்கரேஷன் பண்ண? ஏம்மா? ஏன்டா? உங்ககிட்ட தான் பவர் இருக்குல்லடா. ஏம்மா? நீ சின்னதாக இருக்கியா? உங்ககிட்ட பவர் இருக்குமே, அந்த பவர் வச்சு பண்ணுறியா? ட்ரை பண்ணுறியா? வெளியில் எப்படிம்மா இருக்கு? எப்படிம்மா இருக்கு? அதான் எப்படி இருக்கு? சரிம்மா, விழுந்துடாம போயிட்டு வா. இந்த மாதிரி வீடியோ பார்க்க லோகஜித் வேர்ல்டு சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் வீடியோஸ் பார்த்து மகிழுங்கள். தேங்க்யூ.